எரேமியா 31:20. உன்னை நான் இன்னும் நினைவில் கொண்டிருக்கிறேன். எங்களை என்றும் நினைவில் கொள்ளும் அன்பு தெய்வமே, மை போற்றுகிறோம் அப்பா. எங்களை நீர் என்றும் நினைத்து பார்க்க நாங்கள் எம்மாத்திரம். என்ன திறமைகள், அந்தஸ்து, வளம் எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் புழுதிக்கும் சாம்பலுக்கும் அப்பானவர்கள். நினைவில் கொண்டிருப்பது என்பது வெறும் எண்ணுவது மட்டுமல்ல, எண்ணி பார்த்தல் மறந்து போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் நினைவு என்றும் மறப்பதற்கல்ல, என்றும் நினைவாகவே இருக்கிறீர். எங்களுக்கு என்ன தேவை என்பதை நினைவில் கொண்டிருக்கிறீர். எங்களின் நிகழ்கால வேண்டுதல்கள், எதிர்பார்ப்புகள், எதிர்கால கனவுகள் நடைபெற நினைவில் கொண்டிருக்கிறீர். எங்களின் ஒவ்வொரு அசைவும் உமக்கு தெரியும் ஐயா. எங்களின் தேவைகளை எப்பொழுது தர வேண்டும், என்ன தர வேண்டும் என்பது நீர் அறிந்ததே ஆண்டவரே. உம் நினைவில் நாங்கள் என்றும் இருக்கிறோம் என்ற நிலையே எங்களுக்கு பேரமைதியையும் மகிழ்ச்சியும் தருகிறது. ஆண்டவரே, உம் நினைவாக நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் தாரும். தாய் மரியே, நீர் எப்பொழுதும் இறை நினைவாக இருந்தீர். இயேசுவையை எண்ணி அவர் பின்னே சென்றீர். உம்மைப் போல நாங்களும் இயேசு நினைவாக வாழ அருள் தாரும். ஆமேன்.